வெல்கம் டு ஹெல்த்தி சமையல் சேனல். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப சுவையான வெரி கலர்ஃபுல் கோபி மஞ்சூரியன் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மைதா மாவு இல்லை எல்லாத்துக்கும் பயன்படக்கூடிய மாவு ஏதாவது இருந்ததுன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் கலந்துக்கோங்க. இந்த பவுலில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் சோள மாவு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர். இது தேவையான கொஞ்சமாக சால்ட்டு. நம்ம அந்த இதில் டிஷ்ஷில் வந்து சால்ட்டு வந்து நம்ம ஆட் பண்ண தான் போகிறோம். அதனால் இதில் நம்ம கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கட்டி இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் இதை இது பண்ணி வச்சுக்கோங்க, கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலிஃப்ளவரை கட் பண்ணி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுடு தண்ணியில் போட்டு எதுவும் பூச்சி இல்லாமல் அலசி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த மாவில் நம்ம வந்து சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா அந்த பேட்டரில் மாவில் வந்து கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோ. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நல்லா அதில் டிப் ஆகுற மாதிரி இருக்கணும். நல்லா அந்த பேஸ் மாவு வந்து எல்லா காலிஃப்ளவர்லேயும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதை அப்படியே நம்ம ஒரு ஓரமாக கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டோன்னு வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் நல்லா காய வச்சுக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த காளானை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சது. அதன் பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இதை இந்த மாதிரி ஸ்பூனில் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு நல்லா நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஒன்றா போட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ண பிறகு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ ஒரு பேன் வச்சு நம்ம வந்து அதை ஹீட் பண்ணிக்கலாம். அந்த பாருங்கள், இது மாதிரி பொரித்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பேனில் நம்ம வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்ற போகிறோம். பேன் ஹீட் ஆன பிறகு இப்போ எண்ணெயை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இப்போது எண்ணெயில் நம்ம ஒரு 4 பல்லு பூண்டு வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அதை சேர்த்துக்கலாம். அதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பூண்டு ரொம்ப நல்லதுங்க. அதுவும் இந்த கொரோனா டைமுக்கு எல்லாத்துலேயும் பூண்டு சேர்த்துக்க சொல்கிறாங்க. ஸோ பூண்டு அதிகமாக சேர்த்து சாப்பிடுங்க. அதேமாதிரி இஞ்சியும் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியே இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொடியாக இருக்கும்போது தெரியாமல் குழந்தைங்களுக்கு கூட அப்படியே சாப்பிட்ருவாங்க. நம்ம இது பண்ணி போட்டால் பெரிய துண்டுகளாக இருக்கும்போது அவங்க அதை தூரமாக தான் தூக்கி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த காலிஃப்ளவர் மஞ்சூரியன், கோபி மஞ்சூரியன் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஹோட்டலில் நம்ம வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ இப்போ இது வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸு, சும்மா ஒரு 2 பீன்ஸ் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி பொடியாக வந்து நறுக்கி போட்டிருக்கேன். அதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் ஆனியன், ஒரு சின்ன ஆனியன் எடுத்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி இதில் வந்து சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா நம்ம வந்து இப்போ வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து குடமிளகா சின்னதாக ஒரு துண்டு எடுத்து அதை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். அது கொஞ்சம் பெரிய துண்டுகளாக கூட நீங்கள் வெங்காயமும் பச்சை மிளகாவும் போடலாம். நான் பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுக்காக இந்த மாதிரி சின்ன துண்டுகளாக போடுறேன். நல்லா வதங்கட்டும். லைட்டாக கொஞ்சம் சால்ட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதில் இந்த காயெல்லாம் வதங்கிறதுக்காக சால்ட் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கியிருக்கு. ஓகே, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
நம்ம காரத்துக்கு ஏற்கனவே மிளகாவும் போட்டிருக்கோம். ஸோ இந்த ரெட் சில்லி பவுடரும் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம இதில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்து அதையும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். மிளகுத்தூளும் இப்போ கொரோனாவுக்கு அதிகமாக சேர்த்துக்கொள்ள சொல்கிறாங்க. அதனால் எதில் முடியுமோ நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்றது நல்லது. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப ஈஸியான டிஷ் தான். ஒரு நிமிஷத்தில் 2 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஜஸ்ட் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுன்றதுக்காக தான் எனக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. மற்றபடிலாம் நீங்கள் ஈஸியாக செஞ்சு இதில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக தான் இது நம்ம சேர்க்குறோம். அதே மாதிரி இல்லைன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு ரெஸ்டாரண்ட்டோடைய இந்த ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சில்லி சாஸ் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ சேர்த்து இதை நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விடணும். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் டிஷ்ஷு. சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த டிஷ் வந்து நல்ல முருகலாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. சால்ட்டு கொஞ்சமாக நம்ம இப்போ நல்லா இது மாதிரி ஃப்ரை ஆன பிறகு கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு சேர்த்து இது பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ணும்போதும் அதுக்கும் நம்ம வந்து போட்டிருக்கோம். நல்ல முருகலாக வர அளவுக்கு பாருங்கள். டிஷ் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் சேர்த்து கொடுங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. அதுவும் இந்த லாக்டவுன் டைமில் செய்து கொடுங்க. கொத்தமல்லி கொஞ்சம் மேலே தூவி டிஷ்ஷை வந்து நம்ம கலர்ஃபுல்லாக மாற்றிட்டோம்.